வணக்கம். சட்டமன்றம் குறித்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ஜூலை மாதம் 29ஆம் தேதி நாளை நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் அடித்து நொறுக்க போகும் கனமழை, பல்வேறு மாவட்டங்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. எந்த மாவட்டம் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக ஜூலை மாதம் 28ஆம் தேதி இன்றைய நாட்கள் 22 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. குறிப்பாக நாளை முதல் ஜூலை மாதம் 29, 30, 31 மற்றும் 1 ஆகிய அடுத்த 4 நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதேபோன்று குறிப்பாக பெரம்பலூர், அரியலூர், கடலூர், திருச்சி மற்றும் தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. அதேபோன்று நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், கரூர், நாமக்கல், திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர், பெரம்பலூர் மற்றும் அரியலூர் ஆகிய மாவட்டங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகின்றனர். தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. ஜூலை மாதம் 29 மற்றும் 30 ஆகிய தேதியில் குமரிக்கடல் பகுதியில் அதனையொட்டிய தென் தமிழக கடலோர பகுதியில் 60 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.